நண்பர்களே, இன்னைக்கு இந்த வீடியோவில் உங்களுடைய ஆண்ட்ராய்டு ஃபோனில் ரிங்டோனை எப்படி டவுன்லோட் பண்ணி நம்முடைய ஆண்ட்ராய்டு ஃபோனில் எப்படி பயன்படுத்துறது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். வழக்கமாக ஆண்ட்ராய்டு ஃபோனில் டிஃபால்ட்டாக ஒரு 10-15 ரிங்டோன் இருக்கும். பட் அதெல்லாம் வந்து நமக்கு செட் ஆகாதுங்க. இந்த மாதிரி சாங்ஸோட ரிங்டோன், இந்த மாதிரி விதவிதமான ரிங்டோனை வந்து என்னுடைய மொபைலில் நான் செட் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த வீடியோவை நீங்கள் வாட்ச் பண்ணலாம். அதே போல் உங்களுடைய ஃபோன் ஆண்ட்ராய்டு 10 இருந்ததுன்னா ரொம்ப வசதியாக இருக்கும். ஸோ வழக்கம் போல் வீடியோக்கு லைக் கொடுத்துக்கோங்க. அதே மாதிரி வீடியோவை தொடர்ச்சியாக பாருங்கள், எந்த பகுதியும் நீங்கள் ஸ்கிப் பண்ணாதீங்க. என் பேர் சையத், நீங்கள் பார்க்குற சேனல் தமிழ் டெக் ஜிஞ்சர். வாங்க முழுமையான வீடியோக்குள்ளே போகலாம். ஃபோனில் இல்லாமல் ரிங்டோன், விதவிதமான ரிங்டோனை நம்ம பயன்படுத்தணும். டைரெக்டாக நமக்கு ஞாபகத்துக்கு வர்றது கூகுளோட பிளே. நிறைய அப்ளிகேஷன் இருக்குது, இருந்தாலும் அந்த அப்ளிகேஷனுக்கு பிரத்யேகமாக நம்ம ஃபோனில் இடம் கொடுக்கணும். அது நமக்கு தேவையில்லை அப்படின்னு முடிவு பண்ணுறவங்க டைரெக்டாக கூகுளோட க்ரோம் ப்ரௌசர் போங்க. அதில் சர்ச் இன்ஜினில் போயிட்டு ஃப்ரீயாக உங்களுக்கு பிடிச்சமான ரிங்டோனை நீங்கள் சர்ச் பண்ணி டவுன்லோட் பண்ணி அதை டிஃபால்ட் ரிங்டோனாக நீங்கள் செட் பண்ணிக்கலாம். ஸோ அந்த மாதிரி நீங்கள் வந்து டவுன்லோட் பண்ணி உங்கள் ஃபோனில் ஸ்டோர் பண்ணி வச்சதுக்கு அப்புறம் அந்த ரிங்டோனை எப்படி நம்மளுடைய ஃபோனில் டிஃபால்ட்டாக செட் பண்ணுறது அப்படிங்கிறத நிறைய பேருக்கு தெரியல. ஸோ தெரிஞ்சவங்க கண்டிப்பாக இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணிக்கோங்க. தெரியாதவங்க தொடர்ச்சியாக பாருங்க. இப்போ நம்ம என்ன பண்ணலாம், வித்தவுட் வேஸ்டிங் டைம் வாங்க ரிங்டோனை நம்ம ஃபோனில் எப்படி செட் பண்ணுறதை தெரிஞ்சுக்கலாம். வழக்கம் போல் உங்களுடைய ஆண்ட்ராய்ட் ஃபோனை ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணதுக்கு அப்புறம் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது வந்து ரிங்டோனை எப்படி நம்ம ஃபோனில் செட் பண்ணுறது. வழக்கமாக தேர்ட் பார்ட்டி அப்ளிகேஷனை பயன்படுத்தி ரொம்ப ஈஸியாக நீங்கள் வந்து ரிங்டோனை செட் பண்ணியிருப்பீங்க. பட் இதில் நான் காமிக்க போகிறது வந்து கூகுளோட சர்ச் இன்ஜினில் போயிட்டு நமக்கு பிடிச்சமான ரிங்டோனை டவுன்லோட் பண்ணி அந்த ரிங்டோனை நம்ம ஃபோனில் டிஃபால்ட்டாக செட் பண்ண போகிறோம். அதை தான் நம்ம பார்க்க போகிறோம். நான் வழக்கமாக வந்து ஆல்ரெடி ஒரு ரிங்டோனை கூகுள் சர்ச் இன்ஜினில் போய்ட்டு நான் டவுன்லோட் பண்ணி வச்சுட்டேன். இப்போ என்ன பண்ணுறேன், டேரெக்டாக செட்டிங்ஸ்குள்ளே போகிறேன். போனதுக்கப்புறம் இதில் பார்த்தீங்கன்னா சவுண்ட்ஸ் அண்ட் வைப்ரேஷன் இருக்குது, அதை நீங்கள் டேப் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் ரிங்டோன் இருக்குது, அதை நீங்கள் டேப் பண்ணுங்கள். ஸோ நீங்கள் என்ன சிம் யூஸ் பண்ணுறீங்களோ அந்த சிம்மை வந்து நீங்கள் செலக்ட் பண்ணிங்க. நான் சிம் 1. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதில் 3 விதமான விஷயம் உங்களுக்கு காத்துக்கிட்டு இருக்கு. ஆல்ரெடி நான் ஒரு தேர்ட் பார்ட்டி அப்ளிகேஷன் ரிங்டோனை வந்து நான் டவுன்லோட் பண்ணிக்கேன். இப்போ நான் அதை சூஸ் பண்ண போகிறதில்ல. அதுக்கப்புறம் சவுண்ட்ஸ். இந்த சவுண்ட்ஸுங்கிறது நம்ம ஃபோனோட டிஃபால்ட்டாக இருக்கக்கூடிய ரிங்டோனை வந்து குறிக்குது. அதுக்கப்புறம் மீடியா ஸ்டோரேஜ், அதை நீங்கள் செலக்ட் பண்ணிக்கிங்க. செலக்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஜஸ்ட் ஒன்ஸ், அதாவது ஜஸ்ட் ஒன்ஸ் கொடுத்தீங்கன்னா நல்லாயிருக்கும். ஆல்வேஸ் கொடுத்தீங்கன்னா இது டிஃபால்ட்டாக ஆகிடும். அதனால் ஜஸ்ட் ஒன் கொடுத்துருக்காங்க. கொடுத்ததுக்கு அப்புறம் இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய ரிங்டோன் இருக்குது. இது எல்லாமே வந்து டிஃபால்ட் ரிங்டோன். டாப் ரைட்டில் ஒரு ப்ளஸ் பட்டன் இருக்குது பார்த்தீங்களா, அதை நீங்கள் டேப் பண்ணுங்கள். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா உங்கள் ஃபோனில், அதாவது உங்களுடைய ஃபோனோட மீடியா ஸ்டோரேஜில் இருக்கக்கூடிய ரிங்டோன் இவ்வளவு இருக்குது பார்த்தீங்களா. இதில் நான் என்ன பண்ண போகிறேன், ஒரு ரிங்டோனை இப்படி செலக்ட் பண்ணுறேன். செலக்ட் பண்ணிட்டேன். ஒரு ரிங்டோனை செலக்ட் பண்ணிட்டு டாப் ரைட்டில் பார்த்தீங்கன்னா டன் கொடுத்துட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா சிம் 1ல் நான் செலக்ட் பண்ண ரிங்டோன் வந்து செலக்ட் ஆகிடுச்சு. ஸோ இந்த மாதிரி நீங்களும் உங்களுடைய ஆண்ட்ராய்டு ஃபோனில், குறிப்பாக நீங்கள் ஆண்ட்ராய்டு 10 பயன்படுத்தக்கூடிய நபராக இருந்தீங்கன்னா இந்த மாதிரி ரிங்டோனை நீங்கள் செட் பண்ணிக்கலாம். அதுவும் கூகுள் சர்ச் இன்ஜினில் நீங்கள் டவுன்லோட் பண்ணி உங்கள் ஃபோனில் ஸ்டோர் பண்ணி வச்சிருக்கிற அந்த ரிங்டோனை ஈஸியாக செட் பண்ணலாம். அதுவும் எந்தவித அப்ளிகேஷனையும் பயன்படுத்தாமல். பதிவு என்ன நண்பர்களே, இந்த வீடியோவை நீங்கள் ரொம்ப பொறுமையாக நீங்கள் வாட்ச் பண்ணியிருப்பீங்க. ஸோ சர்ச் இன்ஜினில் போயிட்டு பிடிச்சமான ரிங்டோனை டவுன்லோட் பண்ணி அதை நம்ம ஃபோனில் எப்படி செட் பண்ணுறது அப்படிங்கிறத இந்த வீடியோ நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஸோ இந்த வீடியோ பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, அதை பற்றி உங்களுடைய கருத்துக்களை வழக்கம் போல் கீழே உள்ள கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் நண்பருக்கு நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். அதே போல் இந்த சேனலுக்கு நீங்கள் முதல் தடவை வந்தீங்கன்னா இந்த வீடியோக்கில் ஒரு அழகான சிவப்பு கலர் பட்டன் இருக்குது, அதை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள். பிடிக்கலடா அன்லைக் பண்ணுங்கள், கவலை இல்லை.